அமெரிக்காவில் கார் வாஷ் எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்குனால பைரேட் கார் வாஷோட மேனேஜர் ஜஸ்டினை பார்க்கலாம். காரு உள்ளே போகிறதுக்குனால கார்டில் பே பண்ணுறாங்க, இல்லை கேஷாகவும் பே பண்ணுற மாதிரி ஆப்ஷன் வச்சுருக்காங்க. நம்ம பே பண்ணதுக்கப்புறம் தான் காரு உள்ளே போகிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. உள்ளே போனதுக்கப்புறமா எப்படி அது கார் வாஷ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது ஒரு நல்ல அருமையான பிஸ்னஸ் ஐடியா. ஏன்னா நம்ம ஊரில் நிறைய கார் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் கண்டிப்பாக இது ஃப்யூச்சரில் வரதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. இது காரோட ரேட் வாஷ் பண்ணுறதுக்கு எவ்வளோ ரேட்டுன்னு போட்டுருக்காங்க. இது வெளியில் சப்போர்ட் ஒரு 3 பேர் இருக்காங்க. ஜஸ்ட்டு அது அந்த சின்ன சின்ன பம்பரு, லைட்டு, ஹெட்லைட் அந்த மாதிரி சின்ன ஏரியாலாம் அவங்க ஒரு இதுக்காக, அதாவது இந்த பின்னால் சைடு அதெல்லாம் மண் அதிகமாக இருக்கும், அது சரியாக க்ளீன் ஆகலை, என்ன பண்ணுறதுன்னு சப்போர்ட்டுக்கு அவங்க க்ளீன் பண்ணுறாங்க. பட் இந்த ட்ரக்கு மாடல் கார் தான் இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறாங்க. மற்ற கார்லாம் அதுமாதிரி துடைக்கிறத நான் பார்த்ததில்ல. இப்போ பாருங்கள், அது சோப் போட்டு அது அப்படியே அந்த ப்ரஷ் மாதிரி ஒன்று சுற்றிட்டே இருப்பாருங்க. அது அப்படியே காரை சுற்றி ஃபுல்லாக வரும். அது நீங்களே அந்த வீடியோவில் பார்த்தீங்க, இந்த நுரை மாதிரி வருவாங்க. அந்த காற்று ஃபுல்லாக நிறையா வந்துடும். கார் அப்படியே மூவ் ஆகிட்டே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களே அங்கே உள்ளார வந்து ஸ்டாப் சைன் நிறுத்தணுன்னா அங்கே சோப் போடுற வரைக்கும் அங்கே ஸ்டாப் சைன் வச்சுருப்பானுங்க. நம்ம காருக்குள்ளேயே உட்காந்துருக்கனால நமக்கு தெரியும். ஃபுல்லாக சோப் போட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வரும். நம்ம காருக்குள்ளேருந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் பேய் படத்தில் வர மாதிரி பயமாக தான் இருந்துச்சு எனக்கு ஃபஸ்ட் டைமு. ஆனால் முதல் முறை இது எனக்கு ஒரு வித்தியாசமான அனுபவமாக தான் இருந்தது. அது ஃபுல்லாக சோப் போட்டு முடித்ததுக்கப்புறமா அப்படி தண்ணியில் ஒரு குளியல் போட்டு ஃப்ரெஷ்ஷாக வடிவேல் மாதிரி வெளில வரும். வருது பாருங்கள். ரெகுலராக அந்த கார் போயிடுச்சு, இது வேறு கார் வருது. கார் வாஷ் முடித்ததுக்கப்புறமா இந்த கார் வேக்கம் பண்ணுறதுக்குன்னு தனியாக ஒரு ஏரியா வச்சுருக்கானுங்க. கார் பார்க்கிங் ஏரியாலே செட் பண்ணி வச்சுருக்கானுங்க. அது ஃப்ரீ தான். அது கார் பார்க்கிங் ஏரியாவில் கார் நிறுத்திட்டு நம்ம அது பொறுமையாக அந்த க்ளீனிங் ஐட்டம் எல்லாம் எடுத்துகிட்டு போனோம்னா பொறுமையாக நம்ம க்ளீன் பண்ணி காரை எடுத்துகிட்டு வந்துடலாம். கார் வேக்கம் முடிச்சுட்டு கார் வீலுக்கு காற்றடிக்கணும்னு நினச்சாலும் இங்கே ஃப்ரீயாக வச்சுருக்காங்க, அதுவும் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ எந்த விளம்பரத்துக்காகவும் எடுக்கப்படவில்லை. நன்றி.